என்னது இந்த ஒரு கண்ணை வச்சு பூச்சியை சுட்டா பூச்சி செத்துருதா? இத பார்த்த நம்ம வெக்டர் மாமா அந்த ஒரு கண்ணையும் அமேசான்ல ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறாருங்க. அந்த பாக்ஸ் அன்பாக்சிங் பண்ணி பாக்குறாரு. உள்ள அந்த கண்ணு இருக்குதுங்க. அதை வெளியெடுத்து ஒவ்வொரு பார்ட்டையும் கரெக்டா பிட் பண்ணிக்கிறாருங்க. கரெக்டா ஃபிட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த கண்ணை செக் பண்ணி பார்க்க அவர் வீட்டை சுத்தி ஒரு பூச்சியை தேடுறாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஒரு மேஜிக்க பண்ணி பாருங்க. ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பட்டனை அழுத்தி புடிச்சீங்கன்னா இந்த மாதிரி கலர் கலரா வருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வெக்டர் மாமா ஒரு பூச்சியை தேடிட்டாருங்க. அந்த பூச்சியை குறி வைத்து சுடுறாரு. உண்மையாலுமே செத்துருதுங்க.